ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்கே ஃபேமிலி விளாக்ஸ். இன்றைக்கி 2 நாள் விளாக் சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த 2 நாள் எப்படி போச்சு அப்படின்றத இந்த விளாகில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ விளாகை கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. இன்றைய நாள் ரொம்ப பிஸியாக போச்சு. உட்கார நேரம் இல்லாமல் நிற்க நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. சத்து மாவு சுத்தமாக ஸ்டாக் காலி ஆகிடுச்சு. நேற்று தான் வறுத்து வச்சாங்க. அத்தை காலையில் எந்திரிச்சதுமே ரைஸ் மில் போய் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ அதை ஆற வச்சு நாங்கள் பேக்கெட் போடணும். அத்தை ரைஸ் மில்லே நல்லா ஆற வச்சு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இருந்தாலும் லைட்டாக சூடு இருக்கும். அந்த சூடும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் பேக்கெட் போடுவோம். கையில் சைக்கிள் ஓட்டி கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கா. காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே அப்பா சைக்கிள் ஓட்ட போகலாமா அப்படின்னு தான் கேட்குறா. அவ்வளோ ஆர்வமாக இருக்கா. என்ன கேட்குறாளுங்க? அவளுக்கு சொல்லி கொடுத்தா இவ அவளா ஓட்டிக்குவாளாமா? ஓட்டிப்பியாக்கம். ஐயோ இதுகளுக்கு ஸ்கூல் இன்னும் திறக்கலை. எப்படா திறப்பாங்கன்னு இருக்கு. இந்த பிள்ளைய பேசாமல் அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க. ஐயா வாயப்பர். சத்து மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ பேக்கெட் போட்டுட்ருக்கோம். பேக்கெட் போட்டு முடிச்சுட்டு மதியம் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணணும். அத்தை ரைஸ் மில் போயிட்டு வர்றதுக்குள்ளே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டோம். அத்தை வந்ததுக்கப்புறம் சத்து மாவை ஆற வச்சோம். அதுக்கப்புறம் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி அதில் டேட்லாம் பிரிண்ட் பண்ணி அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஆறிடுச்சு. பேக்கெட் போட்டுட்ருக்கோம். இந்த வேலையை முடிச்சுட்டு மதியம் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணணும். இன்றைய நாள் இப்படி தான் ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தது. சத்து மாவு ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி ஆகிடுச்சு. இதுலேயே 20 கிலோ வரைக்கும் ஆர்டர் பெண்டிங்கில் இருக்குது. அந்த ஆர்டர் எல்லாத்தையுமே இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணிடுவோம். இப்போ எத்தனை ஆர்டர் இருக்கா பெண்டிங்கு? 30 ஆர்டர். காலையில் எந்திரிச்சதும் வாஷிங் மிஷினில் லோட் பண்ணியிருந்தேன். அதை மறந்தே போச்சு. இப்போ தான் எடுத்து ட்ரையரில் போட்டுட்ருக்கேன். இதை போய் காய வைக்கணும். துணியை காய வச்சுட்டு மதியம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்ட்டு பருப்பு சாதம் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். கையில் காலையிலேருந்து சைக்கிள் ஓட்ட கூப்பிட்டுட்டே இருந்தா. எங்களுக்கு வேலை நிறைய இருந்தனால நாங்கள் போகலை. பட் அவளே ஓட்டி பழகிட்டா. சூப்பர். கையில் ஓட்டி பழகிட்டா. ஒரு நாள் தான் நம்ம பழகி கொடுத்தோம். சூப்பரா ஓட்டுறால. அப்படி திரும்பி வா பார்க்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஐயோ சூப்பர் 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 சூப்பர். மெதுவாவே ஓட்டு. சூப்பர் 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 சூப்பர். ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். உங்களுக்கு சைக்கிள்ல போறலாம்ல. ஃபர்ஸ்ட் பீஸ் கட்ட வேணாம்ல. அப்பா போப்பா. அதுக்கு எதுக்கு அம்மா மேல விடுற? மாசம் 2000 ரூபாய் பாப்பா பஸ்க்கு. ரோட்லயே போணுமா? ரோட்லயே தான் போறோம். கையில் சைக்கிள் ஓட்டி பழகிறதுக்கு எப்படி 4-5 நாள் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஒரே நாளில் கற்றுக்குவா அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. காலையிலேருந்து எங்களை கூப்பிட்டு பார்த்தா நாங்கள் வரல அப்படின்னதும் அவளா சைக்கிள் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டா. சரி கீழே விழுந்து மேலே விழுந்து ஓட்டி பழகட்டும் அப்படின்னு விட்டுட்டோம். பட் ஓட்டி பழகிட்டா. கையில் அவளா கற்றுக்கிட்டு இந்த அளவுக்கு ஓட்டுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோதான். அப்படியே போ பார்க்கலாம். இங்க பாரு பாப்பா, வளைச்சுக்கிட்டே இருக்க கூடாது. ஹேண்டில் பாரு இப்படி நேரா பிடிக்கணும். அப்படி பிடிக்கணும். இந்த குட்டி போடுறியா?
அதுக்கப்புறம் எடுக்க முடியல, வைக்கிறது கூட ஈஸியாக இருக்கு. ஆமாக்கா, இதை மட்டும் நம்மள மாதிரி பொறுமையாக இருப்பாங்க. இது அடுத்த நாள் ஃப்ரைடே எடுத்த வீடியோ. காலையில் எழுந்திரிச்சு சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சிடலாம் அப்படின்ட்டு காலையிலேயே வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாம்பார் வச்சுட்டா காலையிலேக்கும் வச்சுக்கலாம், மதியத்துக்கும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு காலையில் சாம்பார் வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்பொங்கல் பண்ணிகிட்ருக்கேன். வெண்பொங்கல் போட்டு கொடுத்தேன். 3 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கண்மணிக்கு வந்து எப்போவுமே நான் ஊட்டி விட்டுட்ருப்பேன். இப்போ வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவள் ஸ்கூலில் போய் சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக அவள்கிட்டயே கொடுத்துட்டே நீயே சாப்பிடு அப்படின்னு. கீழே மேலன்னு சிந்தி எப்படியோ சாப்பிட்டு முடிச்சிட்றா. லஞ்சுக்கும் இப்போயே சமைச்சு வச்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சுட்டாங்க. சிங்கில் நிறைய பாத்திரம் சேர்ந்துருச்சு, அதை கையோட கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு கழுவிட்டு இருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்பொங்கல் செஞ்சேன். சாம்பார் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ லஞ்சுக்கு என்னென்ன செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். ரசம் வச்சுருக்கேன். சாம்பார், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் போட்டு செஞ்சுருக்கேன். காய் வந்து பொடலங்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு நிறைய போட்டு பண்ணியிருக்கேன். சிங்கில் இருந்த பாத்திரத்தை கழுவிட்டு அப்படியே கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைய நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தது. எப்போவும் 8 மணிக்கு எழுந்திரிப்பேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரத்தில் வந்து லஞ்சு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நாள் ஃபுல்லாக வந்து அந்த கிச்சன்லேயே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இன்றைக்கி வந்து 1 மணி நேரம் சீக்கிரம் எழுந்திரிச்சேன். மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சு வச்சனால வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். நான் கையல் கண்மணிக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா சீக்கிரம் எந்திரிக்கணும், உங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே சீக்கிரம் தூங்குறேன். கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அவ்வளோதான், கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிட்டேன். நான் லஞ்சுக்கு வந்து சாதம் மட்டும் வச்சா போதும். இருக்குப்பில் என்ன பண்ணிகிட்ருக்க? ஓ, பஞ்சர் வந்து ஓட்டுறீங்களாக்கும். அந்த சைக்கிளுக்கு இப்போ செயின் எடுத்தோம்ல. ஓ, இதுல செயினே இல்ல பாப்பா. அதே சக்கரம் பஞ்சர் ஆயிருச்சாமா. சக்கரம் பஞ்சர் ஆயிடுச்சா? ஏண்டி படுக்க வச்சிருக்க? பஞ்சரா போச்சு டயரு. எங்க அக்கா எங்க? மெதுவாலாம் ஓட்டுறதில்ல, நாங்கள் ஓட்டி பழகிட்டோம்னு வேமாதே ஓடுறது. மதியம் லஞ்சை முடிச்சுட்டு ஃபேஸ்புக்கில் ஷாப்பிங் வித் ராஜ் பேஜில் ஜுவல் லைவ் போகிறதுக்காக எல்லாம் உட்காந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தெரிலப்பா, கடையில் கொடுத்தாதான் தெரியும். ஓட்டி பழகுன ஒரே நாளில் அதை ரிப்பேர் ஆக்கிட்டேன். கயல் காலையிலேருந்து சைக்கிளை ஓட்டிக்கிட்டே தான் இருக்கா. சைக்கிள் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. சைக்கிள் செயின் வந்து கலண்டுக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து கடையில் கொடுத்து சரி பண்ணலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கோம். அப்படியே அதுக்கு வந்து சைடு ஸ்டாண்டு வந்து போடணும். இந்த பாண்டா கார் கண்மணி பர்த்டேக்கு தான் வாங்கி கொடுத்தோம். அதுக்குள்ளே பிச்சுட்டாங்க. அதையும் சரி பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சுவிட்ச் ஆன் பண்ணு. ஆனே ஆக முடியுதா? கடையே திறக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டோம் நம்ம. உனக்கு ட்ரெட்மில் பிடிச்சிருக்கா இது பிடிச்சிருக்கா?
ஆனால் இதோட ட்ரெட்மில் தான் நல்லது. ஆஹா, இது நிறைய இடத்த அடைக்கும் ராஜத்தி. நம்ம ட்ரெட்மில் வாங்கிக்கலாம். இல்லை, நம்ம ட்ரெட்மில் வாங்கிக்கலாம். என்ன கமல் நொண்டுற? ஒட்டச்சத்திரத்துக்குள்ள மழை இல்லை, இங்கே எப்படி மழை பாரு, நல்லா அடிச்சு ஊத்துது. டெய்லி மழை பெய்யுது, மழை காலம் மாதிரி. ஆமாட்டா, ஈவினிங் டைம்ல தான் வருது. ஆனால் ரோட்டில் ஓட்டுறோமா, தண்ணிக்குள்ள ஓட்டுறேன். இந்த பாரு, என்ன கமல், நம்ம ஊர்ல சுத்தமா மழையே காணா. பேஞ்சு நின்றுச்சு போல, பெருசா பெய்யவே இல்லை. தண்ணியே இல்லை. 1 கிலோமீட்டர் அந்த ஊருக்குள்ள என்ட்ரு ஆனோடனே மழை நின்றுச்சு. 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் எவ்வளவு மழை. ஆமா, இந்த ஏய் தள்ளுறா. மில்லட்ஸ் இட்லி தோசை மாவு ஆட்டுறதுக்கு மதியமே வந்து மில்லட்ஸ்லாம் ஊற வச்சுருந்தேன். இப்போ ஜிம்முக்கு போயிட்டு வந்ததும் அதை வந்து கிரைண்டரில் போடுறேன். மில்லட்ஸ் இட்லி தோசை மாவுக்கு மில்லட்ஸ் வந்து எந்த அளவுக்கு போடுவேன், எப்படி ஆட்டுவேன் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். திணை, சாமை, குதிரைவாளி, வரகு அப்படின்னு 4 அரிசி ஒரு டம்ளர் போட்டுக்குவேன். அது கூட வந்து 1 டம்ளர் உளுந்து போட்டுக்குவேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு இப்போ ஆட்டிகிட்டு இருக்கேன். நார்மல் இட்லி மாவு தோசைக்கு வந்து 4 மடங்கு அரிசி எடுத்தால் 1 மடங்கு உளுந்து எடுப்பேன். அதே ரேஷியோவில் தான் போட்டிருக்கேன். 4 மடங்கு அரிசிக்கு 4 வகையான அரிசி போட்டிருக்கேன். அரிசி எல்லாத்தையும் கிரைண்டரில் போட்டிருக்கேன். இதை அரைகிறதுக்குள்ளே நான் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன். குளிச்சுட்டு வந்து இதை தோண்டி வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வைக்கணும். பிள்ளைங்களுக்கு மதியம் வச்சா சாதம் இருந்தது, சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. கமல் வந்து எனக்கு போகா வேணும் அப்படின்னு கேட்டா, அப்படியே அதனால் அவல் உப்புமா செஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.